ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க? நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து Toshiba ஏசி வந்து ரிப்பேர் பண்ணிக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த லேட்டஸ்டான வீடியோ உங்களுக்கு டெக்னிக்கான வீடியோ வந்து கொண்டே இருக்கும். இதில் கிராக் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த பைப்பில் ஜாயிண்ட்டில் கிராக் வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு பார்க்க முடியும், அந்த கை வச்சுக்கிற இடத்துல கிராக் ஆகிருக்கு. அது ஜாயிண்ட் தான், ஆனால் அதில் பைப்பு கிராக் ஆகிட்டு. அது எப்படி இருந்துச்சுன்னா, இது இந்த யூனிட் என்ன இருந்துச்சுன்னா காற்றுக்கு விழுந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக இங்கே வீசும் கல்ஃப் கண்ட்ரியில். அதனால் இந்த காற்றுக்கு விழுந்ததால் அப்படியே பைப் கிராக் ஆகி கேஸ் எல்லாம் வெளியாகிட்டு பிறகு சார்ஜ் பண்ணும்போது லீக்கை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அதை ரீசால்ட்ரிங் பண்ணிவிட்டு திரும்ப நாங்கள் இதை செய்திருக்கோம் இந்த ஏசியை. அதுக்கப்புறம் ரீசால்ட்ரிங் பண்ணினதுக்கப்புறம் நாங்கள் இதை வேக்யூம் பண்ணிட்டு தான் இதை நாங்கள் கேஸ் சார்ஜ் பண்ணினோம். அதை பாருங்கள், தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதான் பிரச்சனை. பிரச்சனை